இஃப்தியாருக்கு போண்டா பஜ்ஜி செய்கிறத விட்டுட்டு இப்படி ஒரு பக்கோடாவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சஹார் சாப்பாடு மிச்சம் இருந்தால் அது ஒரு பாத்திரத்தில் எடுத்து மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மிக்சியில் அடிக்காதீங்க, ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். இந்த மாதிரி மசிச்சுட்டு இது கூட வெங்காயம், சீரகம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பிலை, கடலை மாவு இதை சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் பக்கோடா மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. ப்ரௌன் கலர் ஆனதும் திருப்பி விட்டு நல்லா மொறுன்னு எடுத்தால் ரைஸ் பக்கோடா ரெடி. நோம்பு கஞ்சிக்கு சூப்பராக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட பசங்களுக்காக புட்டிங்கும் செஞ்சுருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே என் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.